பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைக்க மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளத்திலிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் என்றும் மறவேனே. ஞானத்தை பாலாக்கி எனது பசியை போக்கிய என் தாய் திருமதி பிரியாமணிக்கும் ஆத்தியாத்மிக நிதி சேனல் உறுப்பினர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இதற்கு முந்தைய பதிவில் நம்மளுடைய உடம்ப அணு போல சிறியதாக்குறது எப்படின்றத பற்றியும் அதே உடம்ப மலை போல பெருசாக மாற்றுறது எப்படின்றத பற்றியும் பார்த்தோம். அதை பார்க்காதவர்களுக்காக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறேன். மேலே கார்ட்ஸ்மே இப்போது டிஸ்பிளே ஆகும். அதை பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே வாங்க. தினம்தோறும் நம்ம காலையில் எந்திரிச்சதுலேருந்து தூங்குற வரைக்கும் நம்மளை சுற்றி பல சத்தங்கள் கேட்கும். நம்ம தொடர்ந்து சுவாசம் செஞ்சுட்டே இருப்போம். இந்த சுவாசத்திலையும் சத்தத்திலையும் பல வகைகள் இருக்குது. முதல்ல சத்தத்துடைய வகைகள் என்னன்றதை பார்க்கலாம். முதல்ல நமக்கு சொல்லப்பட்டது சப்தம். அதாவது இயற்கை இருக்கு இல்லையா, இயற்கையிலிருந்து வரக்கூடிய சத்தத்தை தான் சப்தம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது பரிசம். பரிசம் அப்படின்னா கருவிகள் இருக்கு இல்லையா, அந்த கருவிகள் மூலியமா வரக்கூடிய ஓசையை பரிசம் அப்படின்னு சொல்லுவோம். மூன்றாவதா நம்ம பார்க்கக்கூடியது உருவம். பிம்பங்கள் அசையும் போது ஒரு விதமான ஓசை கேட்கும் இல்லையா, அதைத்தான் உருவம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நாலாவதா பார்க்கக்கூடியது ரசம். தண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த தண்ணீர் அசையும் போது ஒரு விதமான ஓசை வரும். அந்த தண்ணீர்லேருந்து வரக்கூடிய ஓசையை ரசம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம அஞ்சாவதா பார்க்கக்கூடியது கந்தம். காற்று வழியா இசை கேட்குது இல்லையா, அதைத்தான் கந்தம்னு சொல்லுவோம். இதற்கு உதாரணம் நாதஸ்வரம் இல்லை புல்லாங்குழல். அடுத்து ஆறாவதா பார்க்கக்கூடியது சரித்தல். இந்த உலகத்தோடு சேர்ந்து ஒரு ஓசை வந்துகிட்டே இருக்கும், அதைத்தான் சரித்தல் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஏழாவதா பார்க்கக்கூடியது சேர்த்தல். நம்ம உடம்புக்குள்ள வரக்கூடிய ஓசையை சேர்த்தல் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து 3 விதமான சுவாசங்கள். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய வாசனையை நம்மளால நுகர முடியுது இல்லையா, அதுதான் சுவாசத்துடைய முதல் வகை. இரண்டாவது இடகலை. நம்ம இடது பக்க நாசி துவாரம் வழியே நடக்கக்கூடிய சுவாசத்தை இடகலை அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் குளிர்ந்த பகுதி. மூன்றாவது நமக்கு சொல்லப்பட்டது பிங்கலை. நம்ம வலது பக்க நாசி துவாரம் வழியே நடக்கக்கூடிய சுவாசத்தை பிங்கலை அப்படின்னு சொல்லுவோம். இது வெப்பமான பகுதி. இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஆத்தியாத்மிக நிதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதற்கு முந்தைய பதிவுகளை நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலில் ஹிந்து தர்மான்ற பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் நான் இது வரைக்கும் போஸ்ட் பண்ண எல்லா பதிவுகளும் இருக்கும். நீங்கள் பார்க்காத பதிவை பார்த்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் உலக மக்கள் எல்லோருக்கும் பகீரதியை தன்னகத்தே கொண்ட வாரசதையோனோட ஆசிர்வாதம் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நன்றி. ஓம் நம சிவாய.